ஹாய் நண்பர்களே, லாஸ்ட் டைம் ஒரு வீடியோ பண்ணியிருந்தோம். மொபைல் சார்ஜிங் எப்படி ஆட்டோ கட் ஆஃப் ஆகுதுன்றது டீட்டெயிலாக பேசியிருந்தோம். அதுக்கு நண்பர் ஒருத்தர் அதை ப்ராக்டிக்கலாக பண்ணி காமிங்க ப்ரோன்னு சொல்லியிருந்தாரு. இப்போ எங்ககிட்ட MI Note 4 இருக்குது. இது சார்ஜ் போட்டிருக்கோம். சார்ஜ் போட்டால் 1.6 ஆம்ப் வாங்குது. இதை வச்சு டீட்டெயிலாக பார்ப்போம். இதுக்கு DPDMன்னு 2 லைன் இருக்கும். இந்த 2 லைன் டிஸ்கனெக்ட் ஆகும்போது சார்ஜிங்கும் டிஸ்கனெக்ட் ஆகிடும். இந்த 2 லைன் இப்போது நான் மேனுவலாக ரிமூவ் பண்ண போகிறேன், டிஸ்கனெக்ட் பண்ண போகிறேன். இந்த 2 லைன் டிஸ்கனெக்ட் பண்ணிடுறேன் இருங்க. இந்த 2 லைனையும் டிஸ்கனெக்ட் பண்ணிட்டேன். இப்போ டிஸ்கனெக்ட் பண்ணதுனால சார்ஜிங்கும் டிஸ்கனெக்ட் ஆகணும், இல்லாட்டி ஸ்லோ ஆகணும். இங்கே பாருங்கள், லைன் டிஸ்கனெக்ட் பண்ணதுனால சார்ஜிங்கும் 1.8லேருந்து 0.6க்கு வந்துருச்சு. இந்த 0.6ல் சார்ஜ் ஏறாது, ஆனால் ஏறுற மாதிரி காமிக்கும். இந்த கண்டிஷனில் நீங்கள் நைட்டு ஃபுல்லாக சார்ஜ் போட்டாலும் உங்கள் மொபைலுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. அதுதான் கைஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்கும், புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. அடுத்தடுத்து வீடியோஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். தேங்க்யூ கைஸ்.